ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிருஷ்வா vlog. இன்றைக்கி நாம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ஜா கொர்ஃபக்கானில் இருக்கிற ஒரு பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். வீக்கெண்ட் அப்படின்னாலே நிறைய ஃபேமிலிஸ் வந்து அவங்க ப்ரிஃபர் பண்ணுற இடம் வந்து இந்த ஃபுஜேரா சைடு இந்த மாதிரி இடங்களுக்கு தான் வந்து ரொம்ப போகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா இந்த இடங்கள் தான் பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து ஒரு இயற்கை சூழ்நிலையில் இருந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப பசுமையாகவும் இருக்கும். ஒரு சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மலையாக இருக்கும், இன்னொரு சைடு எல்லாமே அப்படி சும்மா காடுகள் மாதிரி இருக்கும். இந்த சைடு எல்லாமே இந்த பீச் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்க. என்னெல்லாம் அப்படின்னா ஜெட்ஸ்கி பண்ணலாம், அதுக்கப்புறம் ஸ்கூபா டைவிங் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதோட ஒரு கார்னரில் வந்து ஃபிஷ்ஷிங் கூட பண்ணுறாங்க. ஸோ நிறைய ஆக்டிவிட்டீஸ் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இப்போ வந்து ஜெட்ஸ்கி பண்ண போகிறாரு. அவர் எப்படி ஜெட்ஸ்கி பண்ணுறாரு அப்படிங்கிறத பாருங்கள். துபாயிலலாம் வந்து ஜெட்ஸ்கி பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஈஸியான விஷயந்தான். ஏன்னா அங்கே உள்ள அலைகள்லாம் அங்கே வந்து அலையெல்லாம் ரொம்ப வேகமாக இருக்காது. ஆனால் கொர்ஃபக்கான் பீச்சில் வந்து நம்ம ஜெட்ஸ்கி பண்ணுறது கொஞ்சம் வந்து ஒரு சவாலான விஷயந்தான். ஏன்னா இங்கே வந்து அலையோட வேகம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு அதில் வந்து நாம் வந்து ஜெட்ஸ்கி பண்ணுறது கொஞ்சம் ஒரு அட்வென்ச்சர் லைக் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். எனக்கும் ஜெட்ஸ்கி பண்ணணும்னு ஆசை தான். நானும் சீக்கிரமாகவே இந்த மாதிரி ஒரு பீச்சில் ஜெட்ஸ்கி பண்ணி உங்களுக்கு அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி போட்டிங் கூட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பேராசைலிங் இது கூட அவைலபிள். பேராசைலிங் அப்படின்னா நம்ம வந்து போட்லேயே கூப்பிட்டு போய் அதுலேருந்து போட்டில் கயிறு கட்டி மேலே பேராசூட்டில் பறக்க விடுவாங்க. அதுதான். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணணுன்னு ஒரு ஆசை தான். ஸோ சான்ஸ் கிடைக்கும் போது அதை ட்ரை பண்ணி உங்களுக்கு போடுறோம். எங்கள் பிரதர் வந்து ஜெட்ஸ்கி வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறாரு. அதனால கொஞ்சம் பயந்து தான் பண்ணுறாரு. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த பீச்சோட எண்டில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்பா இது கூட இருக்குது. நம்ம இங்கே கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு அங்கே வந்து ஷவர் கூட வச்சுருக்காங்க. நம்ம போய் அங்கே ரெஃப்ரெஷ் ஆகிக்கலாம். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நாம் வந்து பீச்சை வந்து கொஞ்சம் அழகாக இந்த ஒரு பார்க்கில் இருந்து பார்க்குற மாதிரி அந்த செட்டிங்ஸ் அந்த மரங்கள்லாம் வச்சு அந்த இடங்கள்ல இருந்து பார்க்கும்போது இந்த சைடு பார்த்தீங்கன்னா பீச்சு, அதுக்கப்புறம் இங்கேருந்து அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ஃபால் அந்த மாதிரி அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ நாம் அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த கொர்ஃபக்கானில் இருக்கிற வாட்டர் ஃபால் தான் பார்க்க போகிறோம். இந்த வாட்டர் ஃபால் வந்து ஒரு மேன்மேடு வாட்டர் ஃபால் தான். இந்த வாட்டர் ஃபாலை வந்து காங்க்ரீட் யூஸ் பண்ணி தான் அந்த ஏன்னா இந்த சைடு சுற்றி வந்து மவுண்டெயின். ஸோ அந்த மவுண்டெயினுக்கு ஏற்ற மாதிரி ரோடு சைடில் ஒரு மவுண்டெயின் மாதிரி காங்க்ரீட் யூஸ் பண்ணி ரியலிஸ்டிக் வியூவில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபால்ஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. UAEல இருக்கிற லார்ஜஸ்ட் வாட்டர் ஃபால் இது தான். 43 மீட்டர் உயரமாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து தண்ணி இந்த மாதிரி ஃபால்ஸ் எல்லாம் பார்க்குறதே ரொம்ப ரேர் கிடையாது. நம்ம ஊர்களில் அப்படின்னா இடத்துக்கு இடம் நிறைய ஃபால்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காது. ஸோ இவங்க என்ன தான் இல்லாட்டியும் அதை வந்து ஒரு அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு இயற்கையாக நம்ம அது வந்து எவ்வளோ தான் ஒரு செயற்கையாக இருந்தாலும் அதுலேருந்து அந்த தண்ணி விழுற சவுண்டெல்லாம் பார்க்கும்போது ஏதோ அருவியிலேருந்து தண்ணி கொட்டுற அந்த ஒரு ஃபீல் தான் வந்தது. இந்த ஃபால்ஸ்லேருந்து விழுற தண்ணி எல்லாம் ஃபஸ்ட்டு என்ன ஆகும் அப்படின்னா இங்கே கீழே ரீசைக்கிள் ஆகி அதுக்கப்புறம் மேலே மறுபடியும் பம்ப் வச்சு திருப்பியும் இந்த மாதிரி அடிச்சு விடுவாங்க. இந்த ஃபால்ஸ் பக்கத்துலேயே ஒரு ஆம்பிதேட்டர் கூட இருக்குது. இங்கே நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் கூட நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபால்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.